ஹாய் வணக்கம் எல்லோருக்கும். அன்றைக்கி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுக்காக ரொம்ப நீண்ட வரிசையில் க்யூவில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்து கியூஆர் கோட் மூலமாக வந்து ஈஸியாக கிடைக்கிது. இது வந்து ஒரு வாரம் 2-3 வாரத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ இது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 பைக்குங்க அந்த வரிசையில் வந்து நின்றுட்டுருக்கும்போது இந்த ஷாப்ஸ் வந்து நிறைய இருந்துச்சிங்க. அதாவது இந்த பறவைகள், சின்ன சின்ன விலங்குகள் ஓட ஷாப் வந்து நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. இந்த பாருங்கள், கோழி, லவ் பேர்ட்ஸ் அப்படின்னு நிறைய இருக்குது. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கிராண்ட் பாஸ். அந்த கிராண்ட் பாஸுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ரோடு ஒன்று இருக்குது, அங்கே தான் இந்த பாருங்கள் காடை கோழி இருக்குது. இது வந்து லவ் பேர்ட்ஸ் இருக்குது நிறைய. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு மேலே இருக்கும் ஷாப்ஸ் இருக்கும். அந்த 10க்கு மேலே ஷாப்ஸ் தான் எனக்கு கண்ணில் பட்டுச்சு. நிறைய இருக்குது ஷாப்ஸு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் இந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம். இது பாருங்கள், இது ஒரு வித்தியாசமான குருவி ஒன்று. இது பாருங்கள், தலையில் கொண்டையெல்லாம் வச்சுருக்கு. இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். அந்த ஏரியாவோட பேர், அந்த ஃபோன் நம்பர்லாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு வேணும்னா இது நீங்கள் ஃபோன் பண்ணி கூட கால் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நிறைய கடைங்க, 2 கடை 3 கடை க்ளோஸ் பண்ணியிருந்துச்சு. இந்த ஏரியாவில் கொஞ்சம் சீப்பாக எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய கடைங்க இருக்கிற ஏரியாவில் எப்போவுமே வந்து கொஞ்சம் சீப்பாக எடுத்துக்கலாம். இந்த அட்ரஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள், அதுலேயே ஃபோன் நம்பர்லாம் இருக்குது. கால் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த சவுண்டெல்லாம் கேட்குறதுக்கு, கிளிகளோட சவுண்டெல்லாம் கேட்குறதுக்கு. அப்புறம் ஒரு மாதிரி பெட்ரோலும் போட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.